ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் சுட்டிச்சரன் ஃபேமிலிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, கோவையின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய கோவை குற்றால நீர்வீழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த அருவி கரெக்டாக எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூர்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. நீங்கள் கோவை குற்றாலம் வரதுக்கு ஆன்லைன் புக்கிங் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்கு. இது அடர்ந்த வனப்பகுதி என்பதால ஒரு நாளைக்கு 1000 மெம்பர்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு இங்கே வரும்போது என்ட்ரன்ஸில் அந்த புக்கிங் ஸ்லிப் மட்டும் காமிச்சிட்டு நீங்கள் உள்ளே வந்துடலாம். இப்படி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரதா இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே புக் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்துக்கிட்ட டிக்கெட் வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் 1/2 hour to 1 hour க்யூவில் நிற்க வேண்டியது வரும். அங்கே இருக்கிற க்ரௌடை பேஸ் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு சந்தேகத்திலேயே இருக்கும். ஏன்னா அவங்க 1000 மெம்பர்ஸ் தான் ஒரு நாளைக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே பாதி ஃபில் ஆகிடும். போகிறதா இருந்தால் காலையிலேயே போயிடுங்க, வீக்கெண்டில் போகாதீங்க, ஏன்னா அப்போ ரஷ்ஷாக இருக்கும். ஓப்பனிங் டைம்னு பார்த்தோம்னா 9 to 4, 5 மணிக்குள்ளே எல்லாரும் வெளியில் வந்துடணும். முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, மண்டே ஹாலிடே, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. டிக்கெட் இஷ்யூவிங் டைம் 9 to 2:30, அதுக்குள்ளே டிக்கெட் வாங்கினா தான் உள்ளே விடுவாங்க. கோவை குற்றாலம் வரத்துக்கு நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே பிளான் பண்ணோம். அன்னைக்கு ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் 3 o'clock போனதால் டைம் முடிஞ்சு போச்சு அப்படி சொல்லிட்டு எங்களை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஏமாற்றத்தோட திரும்ப போய் மறுநாள் காலையில் சீக்கிரம் கிளம்பி இங்கே வந்துட்டோம். என்ட்ரி ஃபீஸ்ன்னு பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு 60 rupees, சைல்டுக்கு 20 rupees வாங்குறாங்க. 2 wheelersக்கு 20, 4 wheelersக்கு 50 rupees. அது மட்டும் இல்லாமல் கேமராவுக்கு 30 rupees. நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து சாடிவயல் வரையும் பஸ்ஸில் அங்கேருந்து அரை மணி நேரம் நடந்து வந்தால் இந்த கோவை குற்றாலம் வந்துடும். நம்ம கொண்டு வர வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இங்கேயே பார்க் பண்ணிடணும். ஏன்னா இந்த செக் போஸ்ட்டுக்கு மேலே நம்மளோட ஓன் வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம காட்டுக்குள்ளே போகணும்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய இந்த வேனில் தான் போகணும். இந்த வேன் ஸ்ட்ரெயிட்டாக அருவிக்கிட்டலாம் கொண்டு போய் விடாது. 2 kilometers வெளியும் நம்ம இந்த வேனில் ட்ராவல் பண்ணி நம்மளை ஒரு ஸ்பாட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அங்கேருந்து நம்ம 1 kilometer அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நடந்து போயாகணும். இந்த வேனில் போகிறதுக்கு தனி சார்ஜ் எல்லாம் வாங்க மாட்டாங்க. அது எல்லாமே என்ட்ரி ஃபீஸ்லேயே ஆட் ஆகிடும். நம்ம வேனில் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் இங்கே க்யூவில் நின்று தான் ஆகணும். அப்படி க்யூவில் நிற்கும் போது இங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் நம்மளோட பேக்ஸ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஏன்னா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறதுனால இங்கே பாலித்தீன், பிளாஸ்டிக் பொருட்கள், தீப்பெட்டி, ஷாம்பு அப்படின்னு இங்கே உள்ள எதுவுமே அலோட் கிடையாது. நம்ம ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கொண்டு போகிறதா இருந்தாலும் அவங்க பேப்பரில் போட்டு மடித்து தான் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 kilometer ட்ராவல் பண்ணி நம்மளை இந்த ஸ்பாட்டில் கொண்டு விட்டுருவாங்க. இங்கேருந்து நம்ம நடந்து போக போகிறோம். வாங்க நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ளே நடந்து போகலாம். கோவை குற்றாலத்தை சிறுவாணி அருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை எழிலுக்கும் தெளிவான நீரோட்டத்திற்கும் புகழ் பெற்றதான் இந்த அருவி. வெயில் காலத்துலேயும் இந்த பகுதியிலிருந்து நம்மளுக்கு குளிர்ச்சியான காற்றும் குளிர்ந்த நீரும் வர்றதுனால பொதுமக்கள் சுற்றுலா மேற்கொள்ள ஏற்ற இடம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியாக பேசிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு போகிற தூரம் தெரியாது. நாங்கள் நடந்து போகும்போது இருக்கிற ஒரிஜினல் ஆடியோ வாய்ஸ் இதோட ஆட் பண்ணுறேன், பாருங்க. தூக்குட்டா என்னப்பா பார்க்குற? புலிலாம் இங்கே இருக்காது. நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில் இந்த டவர் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த டவர் மேலே ஏறி பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த மலை, அருவி, அதோட ஃபியூல் வியூவும் தெரியும்னு சொன்னாங்க. குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுனால நாங்கள் மேலே ஏறி போய் பார்க்கல, ஜஸ்ட்டு கீழே இருந்தே ஷூட் பண்ணோம். மேலே போய் பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் போல். அடர்ந்த காடுகள் ஒட்டியுள்ள இந்த அருவி நெய்யலின் கிளை ஆறுகளில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இந்த வனப்பகுதியில் ஏராளமான யானை, சிறுத்தை, கரடி, குரங்குன்னு நிறைய இருக்குதான். சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே அதிக அளவில் பொதுமக்கள் வர்றதுக்கு இங்கே அனுமதி இல்லை. அதனால அருவியில் எப்பெல்லாம் தண்ணி குறைவாக வருதோ இல்லை வனவிலங்குகள் நடமாட்டம் குறைவாக இருக்குதோ அப்பெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கம்மி கட்டணத்தில் பொதுமக்களை அனுமதிச்சாங்களாம். அந்த டைமில்
கோவையில் குறிப்பிடத்தக்க சுற்றுலா தலங்கள் இல்லாததால தொடர்ந்து அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வர தொடங்கினர். அதனால் இதை சுற்றுலா தலமாக மாற்றியது வனத்துறை. சம்மர் சீசன்ல கடும் வறட்சி வந்துச்சுன்னா இந்த கோவை குற்றாலம் மூடிடுவாங்களாம். ஒரு வருஷத்துல எப்படியும் 2 அல்லது 3 வாட்டி இந்த அருவியோட பாதையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்க எப்ப வந்தாலும் ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு வாங்க எப்ப ஓபன் ஆகிருக்குன்னு. இந்த கோவை குற்றாலம் கேரள தமிழக எல்லையில சிறுவாணி ஆறு உற்பத்தி ஆகும் பகுதிக்கு பக்கத்துல இருக்கான். கோயம்புத்தூரின் பெருமைகளின் ஒன்று சிறுவாணி நீர். பட் இதுக்கு இந்த பெருமைக்கு பின்னாடி 40 ஆண்டு போராட்டம் இருக்குதுன்னு பலருக்கும் தெரியாத விஷயம். சிறுவாணி நதி கோயம்புத்தூர் நகரின் குடிநீர் தேவைகளை நிறைவேற்றும் உலகின் மிக சுவையான தூய்மையான குடிநீர் மூலங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொல்ல போறது சிறுவாணி தண்ணி எப்படி வந்து. கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் சிறுவாணி நதி துவங்குதான். இது பவானி ஆற்றின் துணை நதின்னு சொல்றாங்க. இந்த நதி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல நுழையும் போது குண்டாற்றுடன் சேருது. கோவை நகரின் குடிநீர் தேவைகளை நிறைவேற்ற ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட சிறு நீர்த்தேக்கம். வளர்ந்து வந்த நகரின் தேவைகளை ஈடுகட்ட முடியாத நிலையில் 1969ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசும் கேரள அரசும் ஆய்வுகள் நடத்தி 1973 அன்று ஓர் புதிய அணை கட்ட உடன்பாடு கண்டனர். இதன்படி கோவை நகரின் வீட்டு சமூக மற்றும் தொழிற்சாலை பயன்பாடுகளுக்கு தேவையான நீரை தேக்கிட கேரள அரசு சிறுவாணி அணையை கட்டி அதற்கான கேரள மாநில நிலத்தை தமிழகத்திடம் பராமரிக்க ஒப்படைத்தது. அதனால சிறுவாணி அணையின் இருபுறமுள்ள வாயில்களும் முறையே தமிழகம் மற்றும் கேரள கட்டிட அமைப்பை கொண்டுள்ளது. அவ்வளவுதாங்க, நம்ம அருவி கிட்ட வந்தாச்சு. அருவி தெரியுது அவங்களுக்கு மேல இருந்து. இங்க பாருங்க, சைட்ல நம்ம மக்கள்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றத. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அங்கே போனோம்னு. இங்கே கிளாக் ரூம்னு அவங்க சின்னதாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அந்த ரூமில் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தேவையான திங்ஸ் எல்லாம் அந்த கிளாக் ரூமில் வச்சிடலாம். அதுக்கு நம்ம 20 rupees பே பண்ணி ஒரு லாக்கரை வாங்கணும். அதுக்குள்ளே நம்மளோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம ஜாலியாக அருவியில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடலாம். அருவியில் குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம ட்ரெஸ் மாற்றுறதுக்கு அப்புறம் இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாம் சுமாராக தான் இருக்கும். மரத்தால் அமைக்கப்பட்ட தொங்கு பாலம் கூட இங்கே வச்சுருக்காங்க. வர வழியில் நீங்கள் பார்க்கலாம். இஃப் சப்போஸ் அருவியில் வெள்ளம் வந்துடுச்சுன்னா அங்கே குளிச்சுட்டு இருக்கிறவங்கள வெள்ளம் அடிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இரும்பாலான பாதுகாப்பு தடுப்புகள், ஆபத்து நேரத்தில் ஒளி எழுப்ப எச்சரிக்கை ஒலிப்பான்கள் எல்லாம் எமர்ஜென்சிக்காக இவங்க வச்சுருக்காங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெரியுது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த அருவியில் கூட குளிக்கலான்னு அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம மக்களை பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே. சில சம்பவங்களுக்கு அப்புறம் இங்கே குளிக்கிறதுக்கு அவங்க பெர்மிட் பண்ணலை. ரைட் சைடில் இருக்கக்கூடிய அருவியில் மட்டும்தான் இப்போ குளிக்கலான்னு அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்துலேருந்து வர தண்ணியை தான் நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு அகலமான நீர்வீழ்ச்சி மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொண்டு போன திங்ஸ் எல்லாம் இந்த கிளாக் ரூமில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அருவியில் குளிக்க போகலாம்.
நீங்கள் குழந்தைங்களெலாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா இங்கே குளம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, இந்த இடத்துல குளிப்பாட்டலாம். எந்த ஒரு பயமும் இருக்காது. இங்கே வந்து மொத்தம் 3 இடத்துல குளிக்கலாம். அந்த அருவி மாதிரி கொட்டத்தில் அந்த இடம், அப்புறம் இங்கேருந்து கீழே கொட்டுதுங்க பார்த்தீங்களா அந்த இடமும், இந்த குளம் மாதிரி இருக்கிற இந்த செட்டப்பில் வந்து குளிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.